Hi guys, welcome to KV Pendermans. With the help of few persons know something new. தெரியாததை தெரிந்து கொள்வோம். வழங்குபவர் உங்கள் நான். ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கனாலோ இல்லாட்டி நான் பார்த்துக்கிட்டு எதுக்குடா சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா நினச்சிட்டு இருந்தீங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம சேனல் பக்கத்தில் ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்து ஒரு பெல் ஐக்கான் ஃபார்ம் ஆகும். அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல் பர்சனலைஸ் அப்படின்னு 3 ஆப்ஷன் கேட்பாங்க. அதை நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மேலே இருக்கும். ஸோ தட் நான் போடுற எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம் என்று கூறிவிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோ ஆரம்பிக்கலாம். உங்கள் எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும், எப்பயுமே பேசிகிட்டு இருக்கும்போது தானப்பா ஊடையில காமிப்பேன், இன்றைக்கி நான் எடுத்தோடனே காமிச்சிட்டேன் அப்படின்னீங்கன்னா அது முதல் அத்தியாயம். ஸோ அதோட அது எப்படி முடிஞ்சது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஷார்ட் சினாப்சிஸாக காமிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி லைட்டாக காமிக்கலாம் ட்ரை பண்ணி காமிச்சா உங்களுக்கு அது எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் போடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ பார்க்குற முன்னாடி இந்த வீடியோக்கு பார்ட் 1 அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது, கார்கில் வார் 1 அது எப்படி ஆரம்பிச்சிது அப்படிங்கிறது அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ் முதல்ல பார்த்துருங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே புரியுங்க, இருந்தாலும் உங்களுக்கு அந்த படம்லாம் பார்க்குறீங்கன்னா அடுத்து பார்ட்டாக பார்த்து தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சில் உங்களுக்காக பார்ட்டாக இருக்குது. ஸோ அதிலையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கார்கில் வார் 2. என்னப்பா கார்கில் வார் 1 இவர் 1990 தான் நினைச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா அதோட பார்ட்டாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது 2வது முறை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சண்டை, ஒரு வார் நடந்துச்சு. அந்த வார் எதுக்காக நடந்துச்சு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வார் ஃபஸ்ட்டு எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா 1965 நடந்திருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு சொல்ல முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லணும், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளாக வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாரு லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ அவர் தான் நம்மளோட பிரைம் மினிஸ்டராக அந்த டைமில் வந்துருக்கிறாரு. இந்த போர் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1962 இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு போர் நடந்திருக்குங்க. அந்த போரை வச்சு இப்போ நிறைய ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, ரைட், அதெல்லாம் விடுங்க. அந்த போரில் இந்தியா என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, இந்தியா அந்த போரில் தோத்துக்குச்சு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரங்க ஒரு செமையான பிளான் போட்டாங்க. அப்போ அவங்ககிட்ட இருக்க படைபலம் இதாகிடுச்சு. லால் பகதூர் சாஸ்திரி வேறு கட்டையாக தாங்க இருப்பார் அவர். ஸோ அப்போ பாகிஸ்தானில் இருக்க பிரைம் மினிஸ்டர் அப்போ ஆயுஷ் கான். ஸோ அவர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கட்டப்பையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம பிரைம் மினிஸ்டர் கிண்டல் பண்ணிட்டே இருந்திருக்காரு. இந்தியா நம்மளை பற்றும் அப்படியே கிண்டல் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஸோ அப்போ தான் என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி 1965 குஜராத்துக்கு அந்த சைடும் பாகிஸ்தான் உண்டுங்க. அது நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் ரான் ஆஃப் கட்ச் அப்படின்னு ஒரு இடம் உண்டு. ஸோ மேப்ஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, அந்த மேப்பில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அங்கே இடத்துல பக்கத்தில் ஒரு ஆயில் கிணறு தோண்டலாம் அப்படின்னு சொல்லி இவங்களும் அமெரிக்காக்காரங்களும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒப்பந்தம் படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதே மாதிரி பாகிஸ்தானை அதாவது இந்தியா பாகிஸ்தான்காரங்க நாங்கள் இந்தியா நாங்கள் குஜராத் பக்கத்தில் எங்கள் இடமா வளைச்சி போட்டுறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். இது நமக்கு இது சம்பாதிச்ச மாதிரியும் இருக்கும், எங்களுக்கு ஜெயிச்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கூட டீல் போட்டுருக்காங்க. ஸோ உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்துக்கு இந்த சைடு அப்படியே கொஞ்சம் ஃபைட்டு பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் நம்ம லால் பகதூர் சாஸ்திரி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாகிஸ்தான்கிட்ட இந்த நீங்கள் மறுபடியும் உங்கள் இடத்துக்கே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆயுஷ்மான் போடா கட்டப்பையிலையா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி போட்டிருக்காரு. ஸோ உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிலிட்ரிக்கிட்ட அவங்களுக்கு எந்த பாஷையில் புரியுமோ அந்த பாஷை நீங்கள் சொல்லி புரிய வச்சுருங்க அப்படின்னு திரைப்படத்தில் விஜய்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ உடனே அவங்களும் மிலிட்ரி அங்கே ஒரு பயங்கரமான போரே நடந்திருக்கு. ஸோ அந்த போர் முடியும் போது வழக்கம் போல் பாகிஸ்தானுக்கு தோற்றுட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ தான் தெரிஞ்சிச்சு நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோம், என்ன தான் அவர் கட்டையாக இருந்தாலும் பார்க்க இதாக இருந்தாலும் நம்மளால் முடியாத காரியம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க நினச்சிங்க இந்த 2 பிளானுமே தரம் மட்டமாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அதுக்கப்புறம் இங்கிலாந்து தான் உள்ளே பூந்துட்டாங்க. உள்ளே பூந்தோடனே இந்த மாதிரி நீங்கள் சண்டைலாம் போடாதீங்க, நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னோடனே சரி ரைட்டு நாங்கள் சண்டை போடலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாங்க. உடனே போர் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க அதுக்கு அடுத்து மறுபடியும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இந்த டைம் என்ன பண்ணி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டீப்பாகவே உள்ளே போய் அடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் வரைக்குமே அவங்க இடமா வச்சுக்கணும், ஆக்கிரமிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன பிளான் போட்டிருக்காங்க. பட் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும்போது சரிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாபில் அப்போ ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருந்திருக்கு. ஸோ யாரோ ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. அந்த இதுக்கு வருஷமாக கொண்டாடுவாங்க. ஸோ நார்த் இந்தியாவில், அதாவது அந்த பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஒரு அதிகமான கூட்டம் இருக்கும். ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களை அனுப்பி அங்கே உள்ளே போய் நிறையா பிரச்சனையை கலவரத்தை உண்டாக்கி அவங்களுக்குள்ளே அப்படியே சண்டை போட்டு எல்லாத்தையும் பாகிஸ்தான்காரங்களாக அப்படியே மாற்றி விட்டு உள்ளே இந்தியாவுக்கே சப்போர்ட் பண்ணுறவங்க உள்ளே இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க கூட அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி இந்தியா அவங்களுக்குலாம்
பார்த்தீங்கன்னா இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அப்படியே ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லாத்தையும் அப்படியே வளைச்சு போட்டுடலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அந்த பிளானையும் வந்து ஈஸியாக நம்ம இந்தியாக்காரங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு மேய்க்கிறவன் நீலாம் ஆடு மேய்க்க தாண்டா லாய்க்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஆடு மேய்க்கிறவனால கூட இந்தியா வந்து காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. என்னப்பா சொல்கிற, மாடு மேய்க்கிறவன் எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அந்த ஒருத்தன் வந்து அன்றைக்கி ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ அப்போ தான் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆளுங்க எல்லாருமே துப்பாக்கி வச்சுட்டு உள்ளே வந்துருக்குறாங்க. உடனே அந்த பையன் வந்து போய் மிலிட்ரியில் அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி நான் கொஞ்சம் பேரை பார்த்தேன் அப்படின்னு. உடனே இவங்க வந்து பார்த்தோன்னா அவங்க எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ளேயும் கொஞ்சம் பேர் வந்து இந்த மாதிரி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ தான் இந்த எங்கே இருக்காங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய போரே நடந்திருக்கு கிட்டத்தட்ட அந்த பஞ்சாபில் வச்சு. ஸோ அங்கேருந்து ஃபுல்லாக ஒரு மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அந்த போர்லேயும் வந்து கடைசியில் பாகிஸ்தான்காரங்களால் ஒன்றும் எடுக்க முடியல. அடுத்து மறுபடியும் பாகிஸ்தான் வந்து பின்னாடியே போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மட்டுமாச்சு நம்ம எடுத்தா எப்படியாச்சும் வளர்ச்சி போடணுமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த பிளான் அதுக்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரையும் நம்ம இந்தியாவையும் இணைக்கிறதுக்காக ஏதோ ஒரு பாலம் வந்து இருக்குதான். ஸோ அந்த பாலத்தை வந்து கட் பண்ணிட்டா ஃபுல்லாக நம்ம எப்படியாச்சும் ஆரம்பிச்சிடலாம். அவங்களுக்கு இந்தியாவிலேருந்து எந்த கம்யூனிகேஷனுமே கிட்டத்தட்ட அவங்களுக்கு கிடைக்காத மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான பிளானையும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஆனால் அந்த பிளானையும் எப்படியும் நம்ம இந்தியாக்காரங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஃபைட் நடந்திருக்கு. ஸோ அந்த ஃபைட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து யாருமே அந்த ஃபைட்டில் வந்து ஜெயிக்கலை அப்படின்னு மாதிரி தான் போட்டிருக்காங்க. என்ன நடந்துன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான்காரங்க உள்ளே வந்து நம்ம ஆளுங்களை நம்ம இடத்துக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து லால் பகதூர் சாஸ்திரி நம்ம மிலிட்ரி வச்சு அவங்கள அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாக்காரங்களை வந்து இவங்களுக்குலாம் இப்படி சும்மா அவங்க உள்ளே வரவங்களே நம்ம எத்தனை நாள் தான் அடிச்சுக்கிட்டு இருக்க, நம்மளும் உள்ளே இறங்கி போய் விளாடுவோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே இறங்கி போய் விளாடுங்க எப்படின்னா, பாகிஸ்தானுக்குள்ளேயே நம்ம இந்தியன் மிலிட்ரியும் ஊடுருவி விட்டுருக்காங்க. ஸோ இந்தியன் மிலிட்ரியும் உள்ளே போய் அவங்க இடத்துக்குள்ளேயும் போய் அங்கே கொஞ்சம் நிறைய கலவரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு இதுவுமே ஒரு தீவிரவாதம் மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அவங்க இடத்துக்குள்ளே நம்ம போகிறதும் நம்ம இடத்துக்குள்ளே அவங்க வரதுமா நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்து பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இங்கிலாந்து தான் உள்ளே வந்திருக்காங்க. இங்கிலாந்து வந்து இந்த மாதிரி சண்டை நிப்பாட்டிக்கோங்கன்னா, ஓகே நாங்கள் சண்டை நிப்பாட்டிக்கிறோம், ஆனால் எங்களுக்குள்ள இருக்கிற பகை வன்மம் இது வந்து நிற்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அந்த போரை வந்து நிப்பாட்டிக்கிட்டாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் அதாவது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பாகிஸ்தானில் இருக்கிற 1920 கிலோமீட்டர் இடத்த வந்து எடுத்துக்கிட்டாங்க, ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்த வந்து எடுத்துக்கிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட 520 ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்த வந்து எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் என்ன நடந்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து நிறையாவே உயிர் பலியாக இருக்குது. பாகிஸ்தான் வந்து கம்மி, எங்கள் ஊரில் வந்து 1000 பேர் தான் கிட்டத்தட்ட இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி. பட் இங்கிலாந்துல அவங்க வந்து என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து பாகிஸ்தான் வந்து பொய்யான அறிக்கை விட்டுருக்காங்க. எதுக்காக விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 10,000க்கு மேலே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையாவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் கூப்பிட்டு, ஆனால் அப்பயும் வந்து போர் வந்து முழுசாக நிற்கல, ரொம்ப பலியாகாமல் அப்படியே சின்ன சின்ன மிலிட்ரி சண்டை அப்படியே நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ இந்த பிரச்சனை நிப்பாட்டணும்னா ரெண்டு நாட்டு பிரைம் மினிஸ்டரையும் கூப்பிட்டு எப்படியாச்சும் நிப்பாட்ட வைக்கணும். ஸோ அதனால் இங்கிலாந்து வந்து ரெண்டு பேருமே கூப்பிட்டு ஓவராக சமாதானம் படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு பேருமே வந்து இல்லை நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருமே ஓகே அப்படின்னு சொல்லி சைன் அப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி தான் அந்த 1965 நடந்த இந்த வார் வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய அடுத்தடுத்து கார்கில் வார் வரைக்கும் எப்படி நடந்துச்சு, கார்கிலுக்கு அப்புறம் அந்த புல்வாமா கூட எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் வந்து வரப்போகிற வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ஏதாச்சும் கண்டென்ட் பற்றி பேசணும்னா அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டன் நமக்கு சொல்லுங்கள், ஆல் பட்டன் நமக்கு சொல்லுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஆகும். ஸோ நான் போடுற எல்லா வீடியோ எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மறக்காம நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என்று கூறிவிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் தேடி வருவது உங்கள் நான்.